ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, அந்த ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடுது, வேகமாகவே ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொன்னாங்க. அதனால் என்னென்னா கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தா, இதில் வந்து கெப்பாசிட்டர் போயிருந்தது. இப்போ வந்து இந்த நம்ம கெப்பாசிட்டர் மாற்றுறது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 3 ஒயரு இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து ஸ்டார்டிங், ரன்னிங் 2 ஒயரு, இன்னொன்று வந்து காமன். இதில் வந்து ஸ்டார்டிங் வைண்டிங்க்கும் ரன்னிங் வைண்டிங்க்கும் இடையில வந்து கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கெப்பாசிட்டர் நமக்கு ஃபேனில் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஸ்டார்டிங் வைண்டிங்கே ரன்னிங் வைண்டிங்கும் மாற்றி வரதுக்காக யூஸ் ஆகுது. நீங்கள் இதை கெப்பாசிட்டரை மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி இந்த ஒயர் கனெக்ட் பண்ணியிருந்தது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து கனெக்ஷன் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்பயும் கெப்பாசிட்டர் கழட்டுறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. கெப்பாசிட்டரில் வந்து ஒரு வேளை காயில் வைண்டிங் வீக்காக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கெப்பாசிட்டரில் வந்து லோட் ஆகிருக்கும். எப்பயுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. சீலிங் ஃபேன் கெப்பாசிட்டர் வந்து 2.5 MFT. பாருங்கள், நான் அதேமாரியே தான் மேலே எப்படி கனெக்ட் பண்ணியிருந்ததோ அதேமாரி மஞ்சள் ஒரு கெப்பாசிட்டர் ஒயரோட இன்னொரு ஒயரையும், பிளாக்கில் ஒரு ஒயரையும் கனெக்ட் பண்ணுறேன். மஞ்சள் வந்து இந்த ஃபேனில் வந்து சென்டரில் பண்ணியிருந்தது, அதாவது ஸ்டார்டிங் வைண்டிங். எதனால் ஃபேனை வந்து கீழே கழட்டி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து வீடியோ வந்து தெளிவாக வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபேனை வந்து கழட்டி உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஏன்னா மேலேயே மாட்டியிருக்கும்போது அப்படியே பண்ணால் எந்த ஒயர் எப்படி கனெக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து கெப்பாசிட்டர் கனெக்ஷன் பண்ணுறப்ப நீங்கள் மேலே மாட்டியிருக்கும்போது அப்படியே மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.